जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம லெவல் 1ல 12வது நாள்ல இருக்கோம். 12வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12வது அத்தியாயம். 12வது அத்தியாயத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகம். இந்த பக்தி யோகத்துல வந்து நமக்கு 20 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம செஷன் போறதுக்கு முன்னாடி பிரணத்தி பண்ணலாம். வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. வாசிங்க. பிரணத்தி படிக்கலாமா மாதாஜி? படிங்க பிரபுஜி, படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சய ஞானாஞ்சய சலாக்கய சசுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்யம் மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்திலே ஸ்வயம் ரூப கதா மாஹ்யம் ததாதி ஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருவின் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கிரஜாதம் சககண ரகுநாதன் இதம் தம் சீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் யுதாம்ச ஏ கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்தே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே புந்தவனேஸ்வரி கிருஷ்ணவாணி மானுசூரி தேவி வனமாயி ஹரிபிரியே. நெக்ஸ்ட் மூவ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹலோ தெரியுதுங்களா? நெக்ஸ்ட் நமோ பிரம்மண்ய தேவாய கோ நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண இதாய சகஜக இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகா வதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌரத்வேஷ நமः. குருவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமஹோம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே
நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணி நிர்வசேஷ சூன்யவாதி பாశ్చాత్య தேசதாரிணி ஜெய் கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்திருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார வாசாதி கௌர பக்தி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி நீங்க நெக்ஸ்ட் இதுல வாசிங்க பிரபுஜி, நீங்க ட்ரை பண்ணீங்க இல்லையா, நெக்ஸ்ட் இது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம வந்து 12வது அத்தியாயத்துல இருக்கும். நேற்று பார்த்த அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்ல முடியுமா? 11வது அத்தியாயத்தோட பெயர் என்ன? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. விஸ்வரூப சந்தர்ஷன் மாதாஜி. விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் இல்லையா? நேத்து நம்ம விஸ்வரூபத்தை வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு காட்டினார் அப்படின்றத பார்த்தோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து கோரிக்கை வைக்கின்றார், உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருந்தால் நீங்க அந்த தரிசனத்தை எனக்கு காட்டுங்கள் அப்படின்னு சொன்னார். ஏன்னா பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றார், பரபிரம்மம் பரமாத்மா பரம புருஷனாக மகாவிஷ்ணு கர்ப்போதகசாய் விஷ்ணு சிரோதகசாய் விஷ்ணுவாக நான் வியாபித்துள்ளேன்றத வந்து சொன்னார். எல்லா பொருட்களிலும் எப்படி இருக்கின்றார்னு. அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் என்ன சொல்றார், உங்களுடைய அந்த ரூபத்தை நான் பார்க்க விரும்புகின்றேன்ற உடனே பகவான் கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தை பற்றி விவரித்து அந்த ரூபத்தை வந்து அர்ஜுனனுக்கு காட்டுறார். அர்ஜுனன் வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தோட அனுபவத்தை வந்து நமக்கு 15ல இருந்து 36வது ஸ்லோகம் வரைக்கும் கூறினார். அர்ஜுனன் திருப்பி பிரார்த்தனைகளை செய்கின்றார் 35ல இருந்து 46. எங்கு பார்த்தாலும் விஸ்வரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவானாகவே முழுமையாக தெரிகின்றார். அவருடைய அந்த ரூபத்தை பார்க்க தெய்வீக கண்கள் வேணும் நமக்கு இல்லையா? சோ அவர் அதனால எல்லா திசைகளிலும் விழுந்து விழுந்து கும்பிடுறார் அர்ஜுனர். ஆனா அந்த இது பக்தி என்ன ஆயிடுச்சு, பயமாயிடுச்சு அவருக்கு. அதனால எனக்கு இப்போ உங்களுடைய இந்த ரூபத்தை பார்த்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்கின்றது. நீங்க உங்களுடைய அந்த திவ்யமான 4 கை ரூபத்தையும் கிருஷ்ணா நீங்கள் எப்பவும் என் கூட இருக்கக்கூடிய அந்த 2 கை ரூபத்தோடு வந்துடுங்க அப்படின்னு திருப்பி அவர் வந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை செய்கின்றார். சோ கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு அத்தியாயத்திலையும் வந்து பகவான் நமக்கு வந்து பக்தி யோகம் தான் சிறந்ததுன்றதை நமக்கு விளக்கி கொண்டே வருகின்றார். சோ இதுலயும் இந்த அத்தியாயத்திலையும் நமக்கு வந்து தூய பக்தி தேவை அப்படின்றத வந்து பகவான் நமக்கு சொன்னார். சோ நம்ம முதலே பார்த்தோம், பகவத்கீதையில வந்து 18 அத்தியாயங்கள் இருக்கின்றது. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து கர்மயோகம் அப்படின்றது, கர்மம் நம்ம செய்யக்கூடிய செயலை எப்படி செய்யணும்ன்றத சொல்லுது. மத்தியில இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை நமக்கு செல்கின்றது. அதுல இன்னைக்கு நம்ம கடைசி அத்தியாயத்துல இருக்கின்றோம். மத்தியில இருக்கக்கூடிய அந்த 12வது அத்தியாயத்துல இருக்கின்றோம். நாளை முதல் கொண்டு நம்ம வந்து ஞான யோகத்தை வந்து இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய அந்த நெக்ஸ்ட் 6 அத்தியாயங்களை வந்து பார்க்க போகின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 12வது அத்தியாயம் பக்தி யோகம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம் சிறந்ததா அல்லது உருவமற்ற அந்த அருவத்தை வழிபடக்கூடிய அந்த யோகம் சிறந்ததா அப்படின்றத வந்து அர்ஜுனர் திருப்பி கேட்கின்றார். சோ பக்தி யோகத்தில் வந்து முன்னேறக்கூடிய நிலைகள் என்ன, நமக்கு வந்து நவவித பக்தி எப்படி பக்தி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் கிருஷ்ணர் இல்லையா? 9 விதமான பக்திகளை செய்யக்கூடியதை சொல்லியிருக்கார். யாராவது சொல்ல முடியுமா 9 விதமான பக்தி எப்படியெல்லாம் நாம் பக்தி செய்யலாம்? டைப்ஸ். பக்தி தொண்டு. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஸ்வரணம் கீர்த்தனம். ஹலோ சொல்லுங்க மாதாஜி. கேக்குறது சொல்லுங்க. ஸ்ரவணம். ஃபர்ஸ்ட் என்னது கேக்குறது? பகவானை பத்தி கேக்குறது. சேவனம். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. நாலாவது பாத சேவனம். அர்ச்சனம். வணங்குதல். வணங்குதல். வந்தனம் 6வது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் 7வது தாஷ்யம். சேவை, சேவகனை போல. சாக்கியம், நண்பனை போல. கடைசியா ஆத்ம நிவேதனம் இல்லையா? ஃபர்ஸ்ட் என்ன? தன்னையே அர்ப்பணித்தல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? ஸ்ரவணம், பகவானை பத்தி கேக்குறது இல்லையா? ஸ்ரவணம். 2வது என்னது? கீர்த்தனம், பகவானை பத்தி பாடுறது. 3வது என்ன சொன்னீங்க? பாடினதுக்கு அப்புறம் 3வது என்ன சொன்னீங்க? ஸ்மரணம், பகவானை பத்தி திருப்பி நினைக்கிறது. 4வது
நான்கு சேவனம் பாத சேவனம், பகவானுக்கு பணிவிடை செய்தல். ஐந்தாவது அர்ச்சனம், பகவானுக்கு பூஜித்தல். ஆறாவது வந்தனம், அர்ச்சனம். ஏழாவது வணங்குதல், தாஸ்யம், சேவகனுக்கு பணிவு செய்தல். எட்டாவது சாக்கியம், நண்பனை போல அவருக்கு சாக்கியம். ஆறாவது பாத்தீங்கன்னா ஒன்பதாவது ஆத்ம நிவேதனம். கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலை. நம்ம பக்தியில முன்னேறி கொண்டு போகக்கூடிய நிலைகள் என்ன, கிருஷ்ணருக்கு நாம உண்டான அன்பான தகுதிகள், கிருஷ்ணருக்கு நம்ம அன்பானவனாக மாறக்கூடிய தகுதிகள் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தியான ஸ்லோகத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। ओम अद द्वादशो त्याय भक्ति योग। हरे कृष्ण माताजी। फर्स्ट श्लोकम वासिचिरुंगा माताजी, फर्स्ट श्लोकम वासिचिरुंगा। अर्जुन उवाच एवं सतत युक्ता ये भक्तास्त्वां प्रयुभासते ये स्वाप्यक्षरम् अव्यक्तं देशां के योग वित्तमा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? யோகிகள். அவங்க பாத்தீங்கன்னா அந்த ஒளி பிழம்பதான் அவங்க பிரம்ம ஜோதின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் அவங்க நம்ம வாழ்க்கையோட முக்தி, அதுதான் கடைசி இறுதின்று அதை வழிபடுகின்றார்கள். உருவம் கிடையாது, அருவமற்ற தன்மை அப்படின்னு. சோ அததான் இங்க கேட்கிறார். உமது பக்தி தொண்டில் ஈடுபடுவர்கள், பக்தன் சிறந்தவனா இல்ல யோகிகள் சிறந்தவர்களா? யார் இதுல மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுகின்றார்கள் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் இப்ப பதில் சொல்ல போறார். இரண்டாவது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே ஈக்குவல் சான்ஸ் கொடுங்க. ஏன்னா அடுத்து நம்ம 7 நாள் மட்டும்தான் இணைந்திருக்க போகின்றோம். சோ எல்லாருமே வாசிக்கிறதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மய்யா தேஷ்ய மனோயே மாம் நித்யயுக்தா உபஷதே சரத்யா பரயோ வேதா தேமோ யுக்தாதமதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள். தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி அவர்கள் பாத்தீங்கன்னா ஞானிகளுக்கு சாங்கிய யோகம், அதை நம்ம 2வது அத்தியாயத்திலே பார்த்தோம் இல்லையா? தன்னுணர்வை அறிதல், நான் ஒரு ஆத்மா பரமாத்மா, அந்த கான்செப்ட் தெரிந்தது இல்லையா? சோ தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன், தெய்வீகமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள். எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் அப்படின்னா அவர் என்ன சொல்றார்? பக்தனை பத்தி அவர்கள் சொல்றார் இல்லையா? மனதை நிலைநிறுத்தி, பகவான் மேல நிலைநிறுத்தி நம்பிக்கை, திவ்யமான நம்பிக்கை, சாதாரண நம்பிக்கை, பகவான் எனக்காக எப்பவுமே இருக்கின்றார், எது நடந்தாலும் அது பகவானால நடக்குது அப்படின்ற ஒரு இதுல நமக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா இது பகவானோட கருணை, ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா நான் பூர்வ ஜென்மத்தில் பண்ணின கர்மா தான் எனக்கு இந்த மாதிரி கஷ்டத்துக்கு நான் படுறேன். அதுதான் ஒரு உண்மையான பக்தனோட மனநிலை பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். 3வது 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஒருத்தவங்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஏது அக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாஷதே சர்வத்ரகம் அசிந்தயம் ச கூடஸ்தம் அசலம் த்ருவம் சன்னியம் ஏத்ரிய ராமம் சர்வத்ர சமபுத்தயः தே பிராப்னுவத் வந்தி மாம் ஏவ சர்வபூத ஹிதே ரதாக.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். யோகிகளும் பகவான் கிட்ட போறாங்க, பக்தர்களும் பகவான் கிட்ட தான் போறாங்க. ஆனா அவங்க போகக்கூடிய அந்த வழி வந்து டிஃபரெண்டா இருக்கு. சோ பக்தன் வந்து தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே, எல்லா கடமைகளையும் செய்து கொண்டே, நம்ம பார்த்தோம் இல்லையா, செகண்ட் இதுலயே பார்த்தோம், கர்மாவில் அகர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் செய்து கொண்டிருக்கவன் வந்து பக்தன். தன்னோட கடமைகளையும் செய்து கொண்டு அதுல எப்பவும் பகவானோட தியானத்திலே இருப்பாங்க. அவர்கள் தான் மிகவும் பக்குவமானவர்கள் அப்படின்றத 2வது ஸ்லோகத்துல சொல்லிட்டார். ஆனா 3வது 4வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, யோகிகளும் என்னை வந்து அடைகின்றார்கள். ஏன்னா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்தி, நமக்கு எவ்வளவு கஷ்டம் புலன்களை கட்டுப்படுத்துறது இல்லையா? ஏன்னா புலன்கள் எங்க போகுதோ அதுங்க மனம் போகும், மனத்தை திருப்பி கட்டுப்படுத்தும், திருப்பி அதை கட்டுப்படுத்தக்கூடிய புத்தி நமக்கு வேணும். சோ யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா புலன்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி எல்லா இன்பங்களையும் துறந்து அந்த அருவத்தன்மை. ஆனா இதுல எவ்வளவு தூரம் வந்து அவங்க ஜெயிப்பார்கள் அப்படின்றது வந்து தெரியல நமக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இப்படி அந்த அஷ்டாங்க யோகத்துல வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் கேட்கிறார், நீங்க அந்த 8 விதமான யோகங்களை பத்தி சொல்றீங்க, இதையெல்லாம் நை செய்து அதுல என்னென்னலாம் சொன்னாரு பாத்தீங்களா? அக தூய்மை, புற தூய்மை, எங்க நம்ம அமர்ந்திருக்கணுமோ அந்த இடம், அதுக்கப்புறம் மனதை எப்படி ஒருநிலைப்படுத்துறது, மனசு எப்படி தீரமா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் சொன்னார். சோ இதையெல்லாம் ட்ரை பண்ணி நான் வந்து முன்னேற, என்னுடைய இலக்கை அடைய முடியலன்னா என்னோட கதி என்ன அப்படின்றதெல்லாம் வந்து அர்ஜுனர் கேட்டார். இங்க வந்து கிருஷ்ணன் என்ன சொல்றாரு, அப்படி மனதை கட்டுப்படுத்தி புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி பூரண உண்மையின் அருவத்தன்மை போக்கஸ்டா தியானம் பண்றவங்களும் என்கிட்டதான் வந்து வருகின்றார்கள். இறுதியில் அவர்களும் என்னையே அடைகின்றார்கள். ஏன்னா அந்த அருவத்தன்மை, அதாவது பகவானுடைய சுய ரூபத்துல இருந்துதான் அந்த ஒளி வருது அப்படின்றத பார்க்கலாம். இவங்களோட தியானம் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒளி பிரம்ம ஜோதியில தான் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவானுக்கு உருவம் இல்லை, அருவமானவர் அப்படின்றதான் அவங்க சொல்றாங்க. ஆனா அப்படிப்பட்டவர்களும் வந்து கடைசியில யாருதான் அப்படி வணங்குவதன் மூலமாக அவர்கள் யாரை அடைகின்றார்கள்? பகவான் கிருஷ்ணரையே அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 5வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யாராவது ஒரு क्लेशो अधितर तेषाम् अव्यक्ताशाक्त चेदाशाम् अव्यक्ता हि कदिर्दुःखम् देहवती அவாப்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாக இருக்கும் அப்படின்றத வந்து இங்க நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றாரு, நம்ம நேத்து கூட அந்த கதையை பார்த்தோம். ஒரு தாய்க்கு வந்து குழந்தைகள், வளர்ந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா யோகிகளுக்கு வந்து ஈக்குவலா சொல்லப்படுகின்றது. பக்தன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை தாய் எப்பவுமே கீழே விட மாட்டான். வளர்ந்த குழந்தைக்கு ஓகே, நம்ம கூட பாத்தீங்கன்னா வீட்டுல ஓகே பையன் வளர்ந்துட்டான், அவனுக்கு தெரியும் எப்படி எல்லாம் இது பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனா சின்ன குழந்தைக்கு வந்து எதுவுமே தெரியாது. குழந்தை வந்து அதோட தனித்தன்மையில இருக்கும். ஆனா வந்து தாய் எப்பவுமே வந்து பாத்துக்குவா, குழந்தைய மடியிலேயே வச்சிருப்பா. குழந்தை என்ன அட்டகாசம் பண்ணாலும் அதை விடுறதே இல்லை. சோ பக்தன் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு மிகவும் பிரியமானவன். யோகிகளும் வந்து பகவான் வந்து முக்தி கொடுக்கின்றார். ஆனா அந்த யோகத்தன்மை மூலமாக பகவானை அடைவது வந்து மிகவும் கடினமான ஒன்று. அதுவும் இந்த ஜட உலகில் இந்த எத்தனையோ பற்றுடன் நம்ம இருக்கின்றோம். இதுலெல்லாம் விட்டு பக்தி தொண்டு மட்டும்தான் வந்து மிகவும் சிறந்தது. நம்ம வந்து அப்படி தியானத்தோட இருக்க முடியுமா இந்த கலியுகத்துல? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? சோ அததான் இங்க சொல்றார். அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாக இருக்கும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகவே இருக்கின்றது அப்படின்றத வந்து பகவான் சொல்றார்.
6வது 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 6, 7. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी. येदु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषामहं समुदत्ता मृत्यु संसारसागरात् भवामि न चिरात् पार्थ मय्या वेशितचेतसाम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிலைநிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருத்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். யோகிகள் அந்த அருவத்தன்மையை அவங்க இந்த உடலோட தியானம் பண்ணி முன்னேறுவது ரொம்ப கஷ்டம். ஆனா பக்தன் பாத்தீங்கன்னா தன்னோட கடமையாக பகவானுக்காக எல்லாமே செய்யறோன்றது தாட்ல இருக்கிறதுனால அவர்களை இந்த பிறவி பெருங்கடல இருந்து பகவான் உடனடியாக காப்பாற்றும். ஒரு தடவையும் பகவான் நமக்கு ப்ராமிஸ் பண்றாரு ஒரு சாப்டர்ல ஏதாவது ஒரு ஸ்லோகத்துல. ஆனா நம்ம தான் அதை புரிந்து கொள்ளாத முடியாத நிலைமையில இருக்கின்றோம் இல்லையா? சோ கோபிகள் பாத்தீங்கன்னா நாரதர் கிருஷ்ணர் கிட்ட கேட்பார், உங்களுடைய சிறந்த பக்தர்கள்னு யாரை நீங்க சொல்வீங்க? அவர் நினைச்சுப்பார் மூவுலக சஞ்சாரி. அதனால அவர் நினைச்சுப்பாரு எப்பொழுதும் நாராயணன் இதே நான் சொல்லிட்டு இருக்கேன், நாராயண நாராயணன் அவருடைய நாமத்தை சொல்லி கொண்டிருக்கின்றேன். அப்ப நான் தான் சிறந்த பக்தன் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும் அவருக்கு. ஆனா அதுக்கு கிருஷ்ணர் சொல்லுவார், என்னுடைய முதன்மையான பக்தர்கள் பாத்தீங்கன்னா ராதாமாவும் கோபிகளும் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே நிறைய தடவை அந்த கதையை பார்த்திருக்கோம். அவரோட அந்த தலைவலி வரும்போது அவர் கேட்பார், எனக்கு பாதத்துளி வேணும், பக்தனோட பாதத்துளி வேணும்னு. ஒரு தடவை என்னாச்சு, பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் இப்படி சோகமா இருப்பாரு. அப்ப யசோதமா கேட்பாங்க, என்னாச்சுப்பான்ட்டு. அப்ப கிருஷ்ணர் சொல்லுவார், இல்லம்மா எப்ப பார்த்தாலும் எல்லாரும் என்னை பத்தி உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா, நான் அவங்களுடைய வெண்ணையை திருடுறேன் அது இதுன்னு. நான் இந்த தடவை இன்னைக்கு வேணா நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லம்மா. எனக்கு தெரியும் கண்ணா, நீ ஒன்னும் கவலைப்படாதேன்னு. நீங்க வேணா பாருங்களேன், நான் உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லா நான் உங்க கூடவே இருக்கேன், நான் எங்கேயுமே போல. நீங்க வேணா பாருங்க என்ன நடக்குதுன்னு அப்படின்ட்டு அவர் யசோதமா நினைச்சுக்குவாங்க, ஓகே இன்னைக்கு என்ன பிளான் பண்றாருன்னு தெரியலையே கண்ணன் சொல்லிட்டு ஓகே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணர் உள்ளேயே இருப்பார். அப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு கோபி வருவா. அந்த கோபி என்ன சொல்லுவான்னா யசோதம்மா கிட்ட கேட்பா, அம்மா தயிர் வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு. ஆனா அவளோட கண்ணு பாத்தீங்கன்னா அந்த வீட்டை சுத்தி சுத்தி வரும், எங்க கிருஷ்ணனை காணமே அப்படின்ட்டு. ஏன்னா கிருஷ்ணர் வெளியிலவே போல அன்னைக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு யசோதம்மா கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்து இன்னொரு கோபி வருவா. அவ வேற ஏதாவது ஒரு கேள்வி கேட்பா. சோ எல்லா கோபிஸும் அதே மாதிரி இது பண்ணோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல இருக்க எல்லா கோபிஸும் அவங்க வீட்டு முன்னாடி நிப்பாங்க. யசோதம்மா சொல்லுவாங்க, அப்படியே யசோதாமாக்கு பின்னாடி அப்படியே மெதுவா பகவான் பாத்தீங்கன்னா நைஸா அப்படியே அந்த யசோதாமா பின்னாடி மறைஞ்சிருப்பார். அப்ப இவங்க எல்லாரும் பார்த்தோம்னா யசோதாமா கேட்பாங்க, இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்குதான் உங்களுக்கு இன்னைக்கு எல்லாரும் தினமும் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்டோட ஒரு சொல்றாங்க, இல்ல கிருஷ்ணனை இன்னும் காணலையேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா கேக்குறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா யசோதாமாக்கு புரியுது, அவங்க ஒவ்வொருத்தரும் கிருஷ்ணர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு. ஒருத்தரும் வெண்ணெய் தயாரிக்கும் போதும் சரி, என்ன பொருள் செய்தாலும் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்காகவே நான் இதை செய்யறேன் அப்படின்ற அந்த தாட்டோடய இருப்பாங்க. ஒரு கோபிஸும் பாத்தீங்கன்னா அவங்களோட அந்த ஒரு நாள் ஃபுல்லா அவங்களோட கடமை எல்லாமே செய்து கொண்டே பாத்தீங்கன்னா அது எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்றாங்க. தூய பக்தர்கள் பாத்தீங்கன்னா என்ன ஒரு பக்தி செயல்கள் செய்தாலும் அதோட முடிவு அதோட பலனையும் சேர்த்து பகவானுக்கே அர்ப்பணம் பண்றாங்க. நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், கலியுக தர்மம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த யஜ்ஞத்தோட பலன் எப்படி நம்ம விஷ்ணுவுக்கு கொடுக்கின்றோமோ அது போல நம்மளுடைய அந்த கலியுகத்துல செய்யக்கூடிய நாம சங்கீர்த்தன யஜ்ஞத்தையும் பாத்தீங்கன்னா பகவானுக்கு அர்ப்பணம் செய்வார்கள் அப்படின்றத பார்க்கலாம். அதுதான் ஒரு தூய பக்தனுடைய மனநிலையாக இருக்கின்றது. எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ அவர்களை இந்த பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுவேன். பகவான் சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரே சொல்றார். அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் ஒண்ணுதான், அனன்ய பக்தி, கலங்கமற்ற பக்தி, உண்மையான தூய்மையான பக்தி. அது மட்டும் அவர் எதிர்பார்க்கிறார். வேற எதுவும் நம்ம கிட்ட பெரிதாக பகவான் எதிர்பார்க்கவில்லை அப்படின்றது நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. அடுத்து 8வது ஸ்லோகம் வாசிக்கிறேன்.
8வது ஸ்லோகம். சோ இப்போ வந்து நம்ம பார்த்தோம் பக்தி இதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை டிஃப்ரெண்ட் நிலைகள் இருக்குன்றத பாக்குறோம் இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் வந்து அனன்ய பக்தி, கலங்கமற்ற உண்மையான தூய்மையான பக்தி அப்படின்றத இப்ப பார்க்க போகின்றோம். 8வது ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. மாதாஜி வாசிங்க. मय्येव मन आदत्सव मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अद ऊर्ध्वं न संशय. ஹரே हरे कृष्ण கிருஷ்ண माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த தூய்மையான பக்தனுடைய நிலை, அனன்ய பக்தி. நம்மளுடைய குருமார்கள், ஆன்மீக குருக்கள் எல்லாம் இப்படித்தான் இருந்தாங்க. நேத்து முந்தா நேத்து பார்த்தோம் இல்லையா, மாதவேந்திர பூரி. எப்பவுமே வந்து பகவானுடைய அந்த தாட்லயே இருப்பாங்க, லைட் இருப்பார்கள். நம்மளுடைய முழு அறிவையும் பகவான் மேல ஈடுபடுத்தி நம்ம வந்து தன்னுடைய வாழ்க்கையை அவருக்காக அர்ப்பணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி, கலங்கமற்ற பக்தி அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ அவர்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்களுடைய மனது ஃபுல்லா பகவானை பத்தி இருக்கும். அவர்களுடைய முழு அறிவும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்காகவே அவர்கள் வந்து செயல்படுத்துவார்கள். அப்படி செய்வதன் மூலமாக எப்பவும் பகவானுடைய இதுலயே நம்ம அந்த தாட்லயே இருப்போன்றத பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா சாதன பக்தியை பத்தி சொல்றார். 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ஹரே கிருஷ்ண. अद सिद्धं समातादुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यास योगेन ततो माम् इत्साप्तुं धनञ्जय. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण பிரபுஜி. माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில். என்னால உன்னை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்க முடியல அப்படின்னா பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் நீ விருத்தி செய்வாயாக. சோ ஒரு நிலையை வந்து அவர் சொல்றார். ஓகே, ஒண்ணு நம்ம கம்ப்ளீட்டா பகவான் மேல வந்து நிலைநிறுத்தி அவரை பற்றியே நினைக்கிறது, அது அனன்ய பக்தி. 24 மணி நேரம் பகவானோட தாட்டோடய இருக்கு. அது என்னால முடியல அப்படின்னாக்கா அடுத்த நிலையை அவர் சொல்றாரு. ஓகே, பரவாயில்ல. சாதன பக்தினா என்ன? நம்மளுடைய பக்தி யோகத்துக்கு ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றது. நமக்கு டெம்பிள்ல கொடுத்திருக்க இது என்ன, பிரபுபாத் நமக்காக கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 விதிமுறைகள் கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல். என்ன அது? புலால் உண்ணக்கூடாது, இறைச்சி எடுத்துக்க கூடாது. அதன் மூலமாக நமக்கு வந்து அந்த கருணை வந்து நம்மளை விட்டு போய்விடும் இல்லையா? சோ ஒரு பகவான் சொல்லியிருக்காரு, அசையும் அசையற்ற உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருட்களிலும் வந்து நான் வந்து பரமாத்மாவாக இருக்கின்றேன். அப்ப வந்து எப்படி வந்து நமக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? இன்னொரு உயிரை வந்து பலி கொடுத்து நம்ம அதை சாப்பிட்டுதான் நம்ம இந்த உடம்பு வளரணுமா என்ன? இல்லையா? சோ நம்ம இது வரைக்கும் நம்மளோட பிராக்டிஸ் வேற மாதிரி இருக்கலாம். ஆனா எப்ப நம்ம வந்து இந்த ஆன்மீக ஒளியில நம்ம ஜாயின் பண்ணிட்டோமோ அப்ப அந்த அறியாமைன்ற இருள் நம்ம விட்டு போகணும் இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் என்ன? அனன்ய பக்தி. புலால் உண்ணக்கூடாது. அடுத்தது 2வது என்ன சொல்லியிருக்காங்க? தகாத பாலுறவு கூடாது. அதற்காக தான் நம்ம சமூகத்தில் வந்து அந்த விதிமுறைகள் இருக்கு, திருமணம் அப்படின்றது. சோ கணவன் மனைவி அந்த இது மட்டும்தான் இருக்கும், தகாத பாலுறவு இருக்கக்கூடாது. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? இந்த மது சூதாட்டம் இருக்கக்கூடாது, இந்த ரேஸ் பண்றது அதெல்லாம் வந்து அதுல வந்து நம்மளுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது இந்த மது வஸ்துக்கள், 4வது வந்து இந்த மது வஸ்து ட்ரிங்க்ஸ், அந்த கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது. சோ இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபலை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம கிட்ட இருக்க அந்த களங்கங்கள் எல்லாம் நம்ம விட்டு போய்விடும். அப்ப நம்ம வந்து பகவானோட இதுல வந்து நம்ம இருப்போம் அப்படின்றது. அது மட்டும் இல்ல, சோ இந்த பக்தி மார்க்கத்துல நமக்கு வந்து என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு? சாண்டிங் பண்ணணும், 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும். இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் இல்லையா? சோ பக்தி யோகத்தோட அந்த ஒழுக்க நெறிகளை ஃபாலோ பண்ண சொல்றார் பகவான். அடுத்த நிலை. சோ அதுவும் பண்ண முடியல. ஒன்னொன்னுத்துக்கும் வந்து பகவான் வந்து நமக்காக வந்து எவ்வளவு சிம்பிளிஃபைடு தான் நமக்கு கொடுத்திருக்காரு பாருங்க. அனன்ய பக்தி பண்ண முடியல, ஓகே. அடுத்து வந்து நம்மளோட சாதன பக்தி பண்ண முடியல, ஓகே. அடுத்தது என்ன? நிஷ்காம கர்ம யோகா அடுத்தது நமக்காக சொல்றார். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா வாசிங்க. अभ्यासे अपसमर्थो असि मत कर परमो भव मत अर्धम अभिकर्मणि
कुर्वन् कृते ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், நமக்காக எவ்வளவு சிம்பிளிஃபைட் பண்ணி கொடுக்கிறார் பாருங்க. எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக, ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். சோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், நம்ம அவரோட ஞாபகத்திலேயே இருந்து அவரோட பக்தியை பண்ணணும், முடியல. அடுத்தது ஒழுக்க நெறிமுறைகள், பக்தி யோகத்தோட ஒழுக்க நெறிமுறைகள் கடைபிடிப்பதன் மூலமாக தூய்மை அடைந்து பகவான் அடையும், அதுவும் முடியல. ஓகே, நிஷ்காம கர்ம யோகா. சோ நம்ம பண்ற என்ன செயலாக இருந்தாலும் அதை பகவானுக்காக அர்ப்பணிக்கிறது. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒரு சிறந்த குவாலிட்டிஸ் இருக்கும். அதை பகவானுக்காவோட சேவையில நம்மளோட செயலை தான் செய்து கொண்டிருக்கோம், கர்மாவை தான் செய்து கொண்டிருக்கோம். ஆனா அதை பகவானுக்காக இது பண்றது. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நல்ல பெயிண்டிங் பண்ண தெரியும் அப்படின்னாக்கா பகவானை பத்தின பெயிண்டிங். சோ அதன் மூலமாக பக்தி மார்க்கத்துல நம்ம போறோம். நம்ம ஒரு சிலருக்கு நல்ல பாட தெரியும் அப்படின்னாக்கா பகவானை பத்தின கீர்த்தனைகள் செய்து அதன் மூலமாக போறது. சோ அது நிஷ்காம கர்ம யோகா அப்படின்றத பகவான் சொல்றாரு. ஓகே, சோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஓகே, இது ஜஸ்ட் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், எங்களோட கடமை நம்ம சொல்றது. சோ நமக்கு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது, எல்லா வர்ணங்களுக்கும் பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தர்கள், சன்னியாசிகள் எல்லாருக்குமே கொடுக்கப்பட்ட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய லைஃபுக்கு உண்டான விதிமுறைகள். தவம், தானம், யாகம், யஜ்ஞம் பண்றது இல்லையா. தவம் நமக்கு பகவானோட உண்மையான பக்தி பண்றது. தானம் நம்மளால என்ன இயலுமோ அதை தானம் கொடுப்பது, பகவானுடைய ஆன்மீக பணிக்காக செயல்புரியது. அடுத்தது பாத்தீங்கன்னா யஜ்ஞம், நாம சங்கீர்த்தனம், கலியுகத்துக்கு உண்டான யஜ்ஞம். சோ நம்ம இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா மேங்களூர் சார்பாக தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8.5 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஆன்லைன்ல கனெக்ட் ஆயிருக்காங்க. இது நம்ம டெம்பிள்ல என்னென்ன போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம உங்களுக்கு சொல்றோம். உங்களுக்கு எப்பயாவது தியானம் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க டைரக்டா டெம்பிள் லிங்க் ஃபாலோ பண்ணி பண்ணலாம். அதற்காக இது கம்ப்ளீட்டா ஃப்ரீ, கம்பல்சரி கிடையாது, இது மேண்டேட்டரி கிடையாது. நம்ம வீட்டுல ஏதாவது விசேஷங்கள் ஏதாவது வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம இவங்களை கான்டாக்ட் பண்ணி, நமக்கு சேவா பாத்தீங்கன்னா 500 rupeesல இருந்து சேவா ஸ்டார்ட் ஆகுது. நீங்க உங்களுக்கு போன் பண்ணி நமக்கு டைரக்டா உங்களுடைய தானங்களை அதுல கொடுக்கலாம் அப்படின்றத சொல்றோம். இதை சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. அதை உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப நீங்க பண்ணலாம். அதற்காக இது கம்பல்ஷன் கிடையாது. நம்ம படிக்கிறதுக்கும் இதுக்கும் கம்பல்ஷன் கிடையாது. நம்ம இதுல இந்த பிளாட்ஃபார்ம்ல கனெக்ட் ஆயிருக்கும். சோ நம்மளோட டெம்பிள் ஆக்டிவிட்டிஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியணும், அதற்காக நம்ம சொல்றோம். நிறைய டிஃப்ரெண்ட் இது இருக்கு. துளசி சேவா 200 ரூபாயில இருக்கு, புஷ்பாஞ்சலி சேவா 300 ரூபாயில இருக்கு, ராஜபோக சேவா 500 ரூபாயில இருக்கு. நம்ம என்ன சேவா பண்றோமோ அந்த பெயர் மார்னிங் பாத்தீங்கன்னா 4:30 மணிக்கு நம்மளோட மங்களார்த்தி, 7:15 பாத்தீங்கன்னா நம்மளுடைய தர்ஷனார்த்தி பண்ணுவாங்க. அந்த சமயத்துல யாரெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணாங்களோ அவங்களோட ஆன்லைன்லயும் அந்த இது இருக்கும். அப்ப நம்ம ஆன்லைன்ல கூட கனெக்ட் ஆயிக்கலாம். அவங்க கேட்பாங்க நம்மளோட பேரெல்லாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட பேர் ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த பேரை சொல்லி அவங்க பகவானுக்கு நம்ம பேர்ல அர்ச்சனை பண்ணுவாங்க. சோ அதனால நமக்கு லைஃப் மெம்பர்ஷிப்பும் இருக்கு. சோ அதுக்கேத்த மாதிரி நம்மளுக்கு யாராருக்கு இந்த சேவை எடுத்துக்கணும்னு இருக்கோ அவங்க எடுத்துக்கலாம். சோ அதுக்கு மேண்டேட்டரி கிடையாது, கம்பல்ஷன் கிடையாது. இது நம்ம டெம்பிளோட சேவா நம்ம சொல்றோம். சோ உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்க அப்புறமா கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பாத்தீங்கன்னா 11வது ஸ்லோகால பகவான் நமக்காக சகாம கர்மாவை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி வாசிங்க. யார் வாசிக்கலையோ வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அதைதத் அப் யசக்தோ அசி கர்தும் மத் யோகம் ஆஸ்ரிதஹ சர்வ கர்ம பல தியாகம் ததஹ குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். ஓகே, இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் நான் அந்த தன்னுணர்வு, ஆத்மா அப்படின்ற உணர்வையாவது எடுத்துக்கொண்டு பகவானுக்காக அதுல தியானம் பண்ண முயற்சி செய் அப்படின்றத சொல்றாரு. சோ அதுதான் சகாம கர்மா அப்படின்றத நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒரு நிலையா நமக்கு பகவான் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கார். 12வது ஸ்லோகம். ரமேஷ் பிரபுஜி வாசிங்க. ஒரு தடவையும் ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க. ரமேஷ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரிந்தா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இஷ்ரோ அஹி ஞானம் அப்யாஷரத் கஜ்ஞானத் தியானம் விஸ்வேஷ்யதே ஜத்யானத கர்ம பல தஸ்யாஹ
தியாகத் சாத்திர் அனாதரம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். அது என்ன ஞானத்தை விருத்தி செய்வதில் ஈடுபடுத்திக் கொள்? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல வந்து நம்மளுடைய ஞானத்தை வந்து விருத்தி செய்து கொள்ளலாம். நிறைய பகவத்கீதை, பாகவதம், நிறைய புக்ஸ் படிச்சு அந்த ஞானத்தை அந்த அறிவை வந்து விருத்தி செய்து கொள்ளலாம். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. அந்த அறிவை விருத்தி செய்து கொள்வதை விட தியானம் செய்வது மிகவும் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. அந்த தியானத்தை விட நம்மளுடைய என்ன செயல் செய்தாலும் அதை வந்து பகவானுக்காக செய்கின்றேன், இது பகவானுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு நம்ம அந்த தியாகம் செய்வது பாத்தீங்கன்னா அதுவும் வந்து மிகவும் சிறந்தது. அதன் மூலமாக நம்ம வந்து மன அமைதியை அடைய முடியும். நாம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆனந்தத்தை நோக்கிதான் நம்ம போய்கொண்டிருக்கின்றோம் இல்லையா? நம்மளுடைய செயல்கள் வந்து அப்படிதான் இருக்கு. ஏன் அப்படின்னா பகவான் வந்து நித்தியமானவர், அவர் எப்பவுமே வந்து பேரானந்தம் உடையவர். நம்ம அவர்கிட்ட இருந்து வந்ததுனால நம்மளும் வந்து அந்த அதே குணநலன்கள் நமக்கும் இருக்கு. அதனால நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆனந்தத்தை அடைவதற்காக அது எப்ப நமக்கு கிடைக்கும் வந்து மனம் வந்து அமைதியாக இருக்கும்போது இல்லையா? சோ நம்மளுடைய பலன்களை எல்லாம் வந்து ஏன் பகவான் இவ்வளவு தூரம் சொல்லணும்? அவருக்கு என்ன அவர் நமக்கு இது செய்வதனால அவருக்கு ஏதாவது நன்மை இருக்கு? நம்ம கொடுக்கின்ற பலன்களை மூலமா தான் அவருக்கு வந்து புண்ணியங்களோ இல்ல பலன்களோ சேரப்போதா இல்ல. நம்மள வந்து இந்த துக்காலயத்துல இருந்து மேல் நோக்கி கொண்டு செல்வதற்காக பகவான் சொல்றார். நீ என்ன கர்மங்கள் செய்தாலும் அதை வந்து எனக்காக செய்வதாக கோசல். நம்ம வந்து பார்த்தோம் 3 விதமான நபர்களை வந்து பார்த்தோம். பௌதிக ஆசையில இருக்கவங்க கர்ம யோகி, கர்ம காண்டம். சோ கர்ம காண்டத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா 50% நான் வந்து இதை செய்தேன்னா பகவான் எனக்கு கொடுப்பாரு, பலநோக்கு செயல்கள் இருப்பாங்க. ஆனா கர்ம யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பகவானுக்காக நான் செய்யறேன் அப்படின்ற ஒரு தாட்ல இருப்பாங்க இல்லையா? சோ அததான் பகவான் இங்க சொல்றார். சோ நீ வந்து ஒண்ணு அதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னாக்க ஞானத்தை வளர்த்துக்கொள்ள முயற்சி செய். அந்த ஞானத்தை காட்டிலும் தியானம் வந்து மிகவும் உயர்ந்தது. அந்த தியானத்தை காட்டிலும் நீ செய்யக்கூடிய கர்ம பலன்களை தியாகம் செய்வது வந்து அதை காட்டிலும் மிகவும் உயர்ந்தது. அப்படி செய்யும்போது நமது மனது வந்து அமைதி அடைகின்றது அப்படின்றத வந்து இங்க பார்க்கலாம். 13, 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. सर्वभूतानां मैत्रकरुण एव स निर्ममो निरहङ्कारः समदुःखसुखसमी सन्तुष्ट सततं योहि यात्मा दृढनिश्चयः मय्यर्पिता मनो बुद्धिर् यो मद्भक्त समे प्रियः. हरे कृष्ण माताजी. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் மிகவும் பிரியமானவன். பகவானுடைய பக்தன் வந்து என்னென்ன குவாலிட்டிஸ்ன்றது இதெல்லாம் நமக்கு வேணும். நம்ம கிட்ட பொறாமை இருக்கக்கூடாது. ஆனா அது நமக்கு அதிகமா இருக்கும். நம்மளோட வேற யாராவது சின்னதா ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே அதே மாதிரியே நமக்கும் வேணும்னு நினைப்போம் இல்லையா? சோ அதாலேயே நம்ம வந்து நிறைய அந்த பலநோக்கு செயல்கள்ல ஈடுபடுறோம். அவங்க ஒரு வீடு வாங்கிட்டாங்க, நம்மளும் அந்த வீடு வாங்கணும் இல்லையா? சோ அந்த பொறாமை பகவான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. என்னுடைய பக்தனுக்கு வந்து முதல் அந்த குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பயம் இருக்காது, கோபம் வராது, பற்றோ அவங்க கடமை செய்வாங்க, பேராசை இருக்காது, பொறாமை இருக்காது. ஒரு இதுலயும் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லும்போது நீ உனக்கு வந்து பொறாமை இல்லாதவன், அதனால நான் உனக்கு வந்து இந்த மிக ரகசியமான அறிவை சொல்கின்றேன். நீ வந்து எனக்கு உன்னதமான நண்பன், அதனால உனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உயர்ந்த அறிவை பற்றி உனக்கு சொல்கின்றேன் ஒரு தடவையும் சொல்றார். சோ பக்தனோட குவாலிட்டிஸை வந்து பகவான் சொல்றார். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம வளர்த்துக்க பார்க்கணும். சோ பகவத்கீதையை நம்ம படிக்கும் போது இப்படிதான் நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் வந்து பகவானுக்கு பிடித்தமான பக்தனுடைய குவாலிட்டிஸ். இதெல்லாம் என்கிட்ட எத்தனை இருக்கு, எதெல்லாம் நான் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு அந்த ஞானத்தோட நம்ம இருக்கணும். பொறாமை இருக்கக்கூடாது. நமக்கு எல்லா உயிர்களிடத்தும் அன்பான அந்த உயிர்களும் நம்மள வந்து அன்பான நடந்து நினைக்கணும். அப்ப நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் பாருங்க. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக நடந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் நமக்கு வந்து இந்த இறைச்சி உண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றோம். நம்ம கிட்ட இருக்க கொஞ்சம் நெஞ்ச கருணையும் வந்து அது எடுத்து விடும். அது மட்டும் இல்ல, அந்த இறக்கும் தருவாயில் அந்த உயிர் எப்படி பயத்தோட இருக்கோ அதே வந்து அதே மாதிரி நமக்கும் வரும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ தன்னை உரிமையாளராக
கருதக்கூடாது. நான் தான் இதை பண்றேன், அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது. நம்ம அதை பார்த்தோம் இல்லையா, அந்த அந்த அரசன் வந்து நிர்காம அரசன் வந்து பாத்தீங்கன்னா நல்லதுதான் பண்ணார், பிராமணர்களுக்கு தானம் கொடுத்தார். ஏன்னா அது வந்து நமக்கு விதிக்கப்பட்ட கடமை இல்லையா, அந்த கடமையை தான் அவர் செய்தார். ஆனா எப்படி செய்தார், நான் தானம் பண்றேன்ற ஒரு அந்த தாட், அதனால என்ன ஆச்சு, அவருக்கு அந்த பலநோக்கு செயல்கள்ல இருந்ததுனால அவருக்கு வந்து பாவ புண்ணியம் வந்தது அப்படின்றத பாக்குறான். சோ தன்னை உரிமையாளராக கருதக்கூடாது. பக்தன் வந்து அப்படி நினைக்க மாட்டான். அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, நான் தான் இதை செய்கின்றேன், நான் தான் வந்து உரிமையாளன், நான் தான் கட்டுப்பாட்டாளன், அந்த அகங்காரம் இருக்காது பக்தனிடத்தில். இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, இன்பம் வரும்போது ரொம்ப யாருமே கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, நான் அப்படின்ற ஒரு ஹையஸ்ட் இருக்குது. துன்பம் வரும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஸ் ஆகி போயிடுது. இன்னைக்கு நமக்கு சூசைடல் டெண்டன்சி எல்லாம் அதிகமாறதுக்கு என்ன காரணம், நமக்கு இந்த உண்மையான ஞானம் இல்லை, ஆத்ம தன்னுணர்வு இல்லை அப்படின்றத பார்க்கலாம். சோ இன்ப துன்பம் எல்லாத்தையும் வந்து சமநிலையா எடுத்துக்குவாங்க. ஓகே, இது நடந்துச்சா, இது என்னோட கர்மா நடக்குது, நெக்ஸ்ட் என்ன பண்றது, அதை கடந்து நம்ம போயிடணும். நம்ம அதுலயே ஸ்டாக்னன்ட் ஆகி இருந்துட்டோம் அப்படின்னாக்கா அது நம்ம வந்து வீழ்ச்சிக்கு தான் கொண்டு செல்லும். அதுல இருந்து சுதாரிச்சு நம்ம அடுத்தது ஓகே அடுத்தது என்ன அப்படின்னு போய்கொண்டே இருக்கணும். இப்ப ஒரு தண்ணி வந்து ஓடிட்டே இருந்துச்சுனாக்கா அது ஓடிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது தெளிவு இருக்கும். ஒரு இடத்துல வந்து அப்படியே நின்று போயிடுச்சுன்னா என்ன ஆயிடும், போக போக அது என்ன ஆயிடும் அப்படின்னாக்கா அது ஒரு சாக்கடையாக மாறிவிடும் இல்லையா. அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓடுகின்ற நீராகத்தான் இருக்க வேண்டும், இதுவும் கடந்து போகும் அப்படின்றதோட நம்ம போகணும். சகிப்புத்தன்மை, என்ன அந்த சகிப்புத்தன்மை பாத்தீங்கன்னா இப்ப இருக்க ஜெனரேஷன் கிட்டே இருக்க மாட்டேங்குது. சின்னதா நம்ம ஏதாவது சொன்னோம்னா உடனே அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துருது, உடனே வந்து ஒரு டிப்ரெஷன் போயிடுறாங்க, ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம் வந்துருது. அது இருக்கவே கூடாது. ஏன்னா நான் வந்து பகவானோட ஒரு ஆத்ம ரூபம் அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளவு திவ்யமானவன் நான் எதுக்கு வந்து லோவா ஃபீல் பண்ணணும், அந்த ஃபீல் இருக்கவே கூடாது. நம்மள யாராவது வந்து தவறாக நடத்தினாலோ அதை வந்து அதை கடந்து நம்ம போயிடணும். ஓகே, இன்னைக்கு நமக்கு இது கிடைச்சிருக்கு, நாளைக்கு இந்த நிலைமை மாறலாம், இந்த இது வந்து வாழ்க்கை வந்து ஒரு வட்டம், அடுத்து நம்ம போகணும், அந்த மாதிரியான ஒரு தாட்டோட இருக்கணும். சகிப்புத்தன்மை, எது நடந்தாலும் அது சகித்து கொண்டு போவது. சுய கட்டுப்பாடு உடையவனாக இருக்க வேண்டும். எந்த நிலை வந்தாலும் என்னோட அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், அதே ஒரு பெரிய தவம். அதுவும் இந்த கலியுகத்துல நம்ம எத்தனை அட்டாச்மெண்டோட இருக்கோம் இல்லையா. நம்மளுடைய திரேதா யுகம், துவாபர யுகம், சத்தியோகத்துல இருந்த மாதிரி எல்லாம் நமக்கு இல்ல. சத்தியோகத்துல எல்லாம் 1,00,000 ஆண்டுகள் லைஃப் ஸ்பேன் இருந்துச்சு. அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா இயர்ஸ் டுகெதர் அவங்க வந்து தவம் பண்ணாங்க. அடுத்த யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 10,000 ஆண்டுகள் அவங்களுக்கு லைஃப் ஸ்பேன், அடுத்து 1000 ஆண்டுகள், இப்ப நமக்கு வந்து 100 ஆண்டுகள் தான் இருக்கு. சோ அதுக்குள்ள வந்து நம்மளுடைய இந்த சுய கட்டுப்பாடு வந்து ரொம்ப முக்கியம். சோ அந்த 4 வித நமக்கு வந்து பிரபுபாத் வந்து நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்திருக்காரு. இந்த 4 விஷயத்தை நம்மளால கடைபிடிக்க முடியாதா என்ன, இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், அதை வந்து தவமா நம்ம வந்து அதை கடைபிடிக்கணும். அது போல ஒரு நாள் நம்ம பிக்ஸ் பண்ணிட்டோம், தினமும் நம்ம 2 ரவுண்ட் பண்ணோம்னா அதை அப்படியே கடைபிடித்து கொண்டு போகணும். இது வந்து சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும், ஹரே கிருஷ்ணன், சோ தனது மனதையும் பக்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அங்க வந்து பாத்தீங்கன்னா சுதாமாவோட இதை பார்க்கலாம். அவருக்கு எவ்வளவோ கஷ்டம் வந்தாலும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து என்னுடைய நண்பன், மனைவியே வந்து சொல்லி அனுப்புறாங்க. அப்ப கூட அவர் போய் கிருஷ்ணர்கிட்ட போய் நான் கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லை. கிருஷ்ணனை பார்த்த பரமானந்தத்துல வந்து அவர் அப்படியே மூழ்கி எழுந்துட்டார். அங்கே பாருங்க கிருஷ்ணர் என்ன பண்றாரு பாருங்க, சாக்ஷாத் பகவான் இந்த பூர பிரபஞ்சத்தையும் அவர்கிட்ட தான் வந்திருக்கு. ஆனா அவர் வந்து ஏன் அதெல்லாம் பண்றாரு, அவர் பாருங்களேன், அவருக்கு வந்து பாத சேவை, அவருக்கு வந்து பாதத்தை கழுவி அந்த தண்ணீர் அவரோட தலையில தெளித்தது மட்டும் இல்லாம அவருடைய பட்டத்து ராணிகள் 8 பேருக்கும் வந்து அவர் தலையில தெளித்து விடுறாரு. ஏன் அந்த மாதிரி அவர் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு கிரகஸ்தனோட கடமை அது இல்லையா. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா என்ன ரோல் எடுக்கிறாரோ அந்த ரோலை பெர்ஃபெக்டா பண்ணுவார். அவருடைய கடமை வந்து அவரே சொல்லியிருக்காரு, நான் என்னுடைய கடமை எல்லாம் இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனா நான் ஏன் பண்றேன் அப்படின்னா நான் தான் ரோல் மாடல். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, நீங்க முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு. நான் ரோல் மாடல், என்ன பார்த்து 4 பேர் தவறானதுல போயிடக்கூடாது. சோ அவர் வந்து என்ன ரோல் எடுக்கிறாரோ அதை கரெக்டா பண்ணுவார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சுதாமாக்கு ஏன் அவர் இவ்வளவு பண்ணணும், தூய பக்தி, பக்தனுக்காக அவர் என்ன வேணா பண்ணுவார் இல்லையா. சோ அந்த தூய பக்திக்கு மட்டும்தான் வந்து பகவான் வந்து கட்டுப்படுவார். சுதாமா எதுவுமே கேட்கலனாலும் அவருக்கு என்ன வேணும்ன்றது பகவானுக்கு தெரியும். சோ ஒரு பிடி அவள வாயில போட்ட உடனே வந்து
ருக்மணிமாவை பாக்குறாரு, சாக்ஷாத் லக்ஷ்மி தேவி. அங்க உடனே அவங்க வீட்டுல எல்லாமே நடந்தது. மாட மாளிகை வந்துடுச்சு, குழந்தைங்க எல்லாம் என்னென்ன தேவையோ அவருக்கு தேவையான எல்லா செல்வங்களும் வந்துருச்சு, அவருக்கு பசி எல்லாம் போயிடுச்சு. அந்த மாதிரியானது அடுத்தது போடும்போதே வந்து அவங்க சொல்லிடுவாங்க, அவருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துட்டோம். சில சமயம் நமக்கு வந்து அதிகமான செல்வங்கள் வந்தாலும் பாத்தீங்கன்னா மனது வேற மாதிரி போயிடும் இல்லையா? நமக்கு என்ன தேவையோ, நமக்கு அதுல மட்டும் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும். எப்போதும் திருப்தியுற்று நமக்கு இருக்கிறத வச்சு நம்ம வந்து திருப்தியோட சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்றத பாக்குறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாருங்க. விஜயதே லோகோ லோகானோத் விஜயதேசய ஹர்ஷ் ஷாமர்ஷ வயோத் வேகைர் முக்தோய சசமே பிரியா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் தொல்லை கொடுக்காம இருக்க முடியும், ஆனா தொந்தரவு செய்யப்படாமல் இருக்குது. அதுவும் இந்த கலியுகத்துல ரொம்ப கஷ்டம். ஆனா நம்ம இப்படிதான் தெரிஞ்சுச்சுன்னா அவங்க வந்துச்சா இவங்க எப்படிதான் இவங்க கிட்ட போய் என்னத்தை பேசுறதுன்னு அவங்க போயிடுவாங்க. சோ யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இதெல்லாம் வந்து பக்தனோட குவாலிட்டிஸ். எதெல்லாம் நம்ம கிட்ட இல்லையோ அதை நம்ம வந்து வளர்த்துக்க பார்த்துக்கணும் அப்படின்றத வந்து நம்ம இதுல இருந்து தெரிந்து கொள்ளலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க 16. அன்பேஷ ஷஷீர் தஷ உதாசீனோ கத யுவ்யதக சர்வாரம்ப பரித்யாகி யோமத் பக்த சமே பிரிய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இது ஃபுல்லாவே வந்து பக்தனோட குவாலிட்டிஸ் வந்து சொல்லிட்டு போறாரு. இங்க நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஹரிதாஸ் தாக்கூரோட கதை பார்த்தோம் இல்லையா? சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் திருநாமங்கள் வந்து சொல்லுவாராம் ஹரிதாஸ் தாக்கூர். 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் பகவானுடைய இதையே சொல்லிட்டு இருப்பார். மிச்சம் 2 மணி நேரத்துல மட்டும்தான் அவரோட மற்ற வேலைகள் எல்லாம் செய்வார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அவரோட அந்த ஊர்ல இருக்கிறவர் வந்து ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, நீ வந்து அது எப்படி வெறும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொன்னா மட்டும் எல்லாமே நடந்துருமா? இது என்ன ஒரு முட்டாள்தனமாக இருக்குது? இந்த 3 நாளுக்குள்ள நீ இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் மூலமாக நல்லது நடக்கும் நீ நிரூபிக்கல அப்படின்னாக்கா உன்னுடைய நாக்கு வந்து அழுகி கீழே விழுந்துரும், உன்னோட நாக்கு துண்டிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்க்காரங்க எல்லாமே சாட்சி. அப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்க, ஒரு பெரிய புண்ணியாத்மா இவர் வந்து எப்படி வந்து இவர் இப்படி பேசலாம் அப்படின்ட்டு எல்லாருமே வருத்தப்படுறாங்க. 3வது நாள் பாத்தீங்கன்னா அவருக்கே வந்து அந்த நாக்கு வந்து அழுகி கீழே விழுந்துடுது. யாரு சொன்னாரோ, சாபம் கொடுத்தாரோ அவரே, பனிஷ்மெண்ட் தருவேன்னு சொன்னாரோ அவருக்கே. அப்ப அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட வந்து அவருடைய புகழ பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, உங்களை சொன்னாங்க நீங்க உயர்ந்த சிறந்த பக்தன்றதை நீங்க சொல்ல வேண்டாம், ஆனா பகவான் வந்து காட்டிட்டாரு பாத்தீங்களா, நீங்க அவர் சொன்னதுக்கு எதுக்குமே ரியாக்டே பண்ணலையே, அமைதியா இருந்தீங்களே, இப்ப பாருங்க இப்படி எல்லாம் ஆயிடுச்சுன்னு. அன்னைக்கு நைட்டே வந்து பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர் அந்த ஊரை விட்டு போயிட்டாரு. ஏன்னா பக்தனுக்கு வந்து அந்த புகழ்ச்சியும் பிடிக்காது, அது வந்து ஒரு மாயா, அதுல நம்மள வந்து கொண்டு போயிடும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டார், அவர் அந்த ஊரை விட்டே போயிட்டார். இதுதான் வந்து பக்தனோட நிலை. அவங்க வந்து இன்பம் துன்பம் எல்லாத்தையும் வந்து சரிசமமாக எடுத்துக்கொண்டு போவார்கள், எந்த கவலையும் இருக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பக்தனோட குவாலிட்டிஸ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 17வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 17. ஹரே கிருஷ்ணா. யோ ந இர்ஷ்யதி ந த்வேஷ்டி ந சோசதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான்யஹ சமே பிரிய. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவர். பிரகலாத் மகாராஜ் பார்த்தீங்கன்னா எல்லா கஷ்டத்தையும் கொடுக்க ட்ரை பண்ணுவார் அவருடைய தந்தையான ஹிரண்யகசிபு. ஆனா வந்து எதற்குமே அவர் அசர மாட்டார். சாக்ஷாத் பகவான் இருக்கின்றார், அவ்வளவுதான். ஹரிநாமம் மற்றும் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், அவர் இருக்கார், நம்மளை பாத்துக்குவார். என்னென்னவோ கஷ்டப்படுத்த ட்ரை
ட்ரை பண்ணார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நித்தியமாக நிலையாக பகவானோட இதுலதான் வந்து அவர் வந்து இருந்தார் அப்படின்றத பார்க்கலாம். சோ இது ஃபுல்லாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து பக்தனோட குவாலிட்டிஸ வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கின்றார். 18-19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. இன்னைக்கு என்ன மாதாஜிஸோட சவுண்ட் கம்மியா இருக்கே. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி हरे வாசிங்க. कृष्ण माता जी। வாசிங்க. समशत्रौ समित्रे स तदा मनापमानयो शीतोष्णसुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनित्यातुर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतिर् भक्तिमान् मे प्रियो नरः। हरे कृष्ण माता ஹரே जी। கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து கலங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு, இது ரொம்ப முக்கியம், கலங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். எத்தனை குவாலிட்டிஸ் வந்து பகவான் நீங்க சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. அம்பரீஷ் மகராஜ் பகவானுடைய வந்து சிறந்த பக்தன். அவர் ஒரு தடவை ஏகாதசி விரதம் எடுக்கின்றார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர் வரார். துவாதசி வந்து அந்த எந்த டைம் சொல்றோமோ அந்த டைம்ல வந்து முடிக்கணும், இல்லைன்னா அந்த ஏகாதசி இருந்ததோட பலனே இருக்காது. அவங்க எல்லாம் நம்மள மாதிரி இல்ல, கம்ப்ளீட்டா நிர்ஜல் ஏகாதசி, அந்த தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க.